ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று காலையில் சரியாக சொல்ல போனீங்கன்னா 1:57 மணிக்கு நேபாளில் ஒரு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் வந்ததாக சொல்கிறாங்க. அது 6.3 மேக்னிடியூடில் அந்த ரெக்டர் அளவுகோல்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் ரெஜிஸ்டர் ஆகிட்டு சொல்கிறாங்க. ஸோ நேற்று காலையில் 2 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எர்த்குவேக் அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் ட்விட்டரில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அப்புறம் தான் தெரியுது அது அங்கே மட்டும் இல்லை, டெல்லி, நொய்டா, அப்புறம் காசியாபாத் போன்ற அந்த நார்த் இந்தியாவில் இருக்கிற நிறைய பிளேசஸில் அந்த எர்த்குவேக் உணரப்பட்டதாக மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நிலநடுக்கம் கிட்டத்தட்ட உத்தரகாண்ட்லேருந்து ஒரு 93 கிலோமீட்டர் தூரத்தில் அந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா, அதில் தான் நிறைய பிளேசஸில் இந்தியாவில் ஒன்றும் சொல்ல போனால் லக்னோ, அப்புறம் குருகிராம், இந்த மாதிரி நிறைய பிளேசஸில் கூட நிலநடுக்கம் வந்ததாக சொல்கிறாங்க. இந்த இன்சிடெண்ட்டில் கிட்டத்தட்ட இது வரைக்கும் 6 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அதாவது டோட்டி டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு ஒரு நேபாளில் இருக்கிற ஒரு மாவட்டத்தில் இந்த வீடெல்லாம் இடிஞ்சு விழுந்த உடனே 6 பேர் எறந்துட்டு இருக்காங்க. நிறைய பொருட்சேதம் ஏற்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. இன்னும் நியூஸ் எந்த அளவுக்கு பொருட்சேதம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வெளியே வரல. நேபாளில் கடந்த 2 நாட்களில் சின்ன சின்ன எர்த்குவேக் வந்துட்டு இருக்கிறதா அங்கே இருக்கிற மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ எர்த்குவேக் புதன்கிழமை விடியற்காலை 1:57 இல்லைங்களா, செவ்வாய்க்கிழமையே நைட் 8:30 மணிக்கு ஒரு எர்த்குவேக்கும், அப்புறம் 9:45 போல் இன்னொரு எர்த்குவேக் வந்ததாக சொல்லிட்டு இருக்காங்க. அது அதனுடைய அளவு பார்த்தீங்கன்னா 4.9 அண்ட் 3.5 அந்த ரெக்டர் அளவுகளில் ஒரு எர்த்குவேக் அது பெருசாக அந்த அளவுக்கு இம்பாக்ட் இல்லை. ஆனால் இப்போ எர்த்குவேக் மூணாவது எர்த்குவேக் பார்த்தீங்கன்னா 6.3ல ரெஜிஸ்டர் ஆகிருக்கிறதுனால நிறைய பொருட்சேதம் அந்த டோட்டி டிஸ்ட்ரிக்டில் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 6 பேர் இது வரைக்கும் கொல்லப்பட்டிருக்காங்க. இதே போல் தான் நேபாளில் இதுக்கு முன்னாடி நடந்த இன்சிடென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2015 வருஷம் ஏப்ரல் 25 ஒரு எர்த்குவேக் வந்துச்சு. அதில் பெரிய பொருட்சேதம், நிறைய மக்கள் கொல்லப்பட்டாங்க. கிட்டத்தட்ட 9000 பேர் அதில் இறந்துருக்காங்க. அதில் நிறைய பேர் அவங்க ஊரை விட்டே காலி பண்ணிட்டு போகிற அளவுக்கு ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நிறைய மக்கள் இந்த லேண்ட்ஸ்லைட் ஆகி புதஞ்சு போய் நிறைய பேர் காணாமே போயிருக்காங்க. ஸோ இப்படி பெரிய பொருட்சேதம் 2015 வருஷம் நடந்துச்சு, உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ நடந்த அந்த எர்த்குவேக்கோட அந்த மேக்னிடியூட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7.8 அளவு ரெக்டர் அளவுகளில் அது பதிவாயிருக்கு. ஸோ அதனால தான் இந்த அளவுக்கு பொருட்சேதம் அப்போ ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஆஃப்டர் ஷாக்னு சொல்கிறாங்க. அதாவது ஆஃப்டர் ஷாக்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பெரிய ஒரு நிலநடுக்கம் ஏற்படுதுன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் ஒரு சின்ன நிலநடுக்கங்கள் ஒரு 2-3 வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு பேர் தான் ஆஃப்டர் ஷாக்னு சொல்லுவாங்க. அப்படி ஆஃப்டர் ஷாக்கில் கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர் இறந்துட்டாங்க. அதாவது ஏப்ரல் 25 வந்த நிலநடுக்கத்துக்கு தொடர்ந்து இன்னும் 2 நிலநடுக்கம் 6.3 அண்ட் 6.9 அந்த ரெக்டர் அளவுகளில் ஒரு 2 நிலநடுக்கம். அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 15 நாளுக்கு அப்புறம் மே மாதம் 12 இன்னொரு நிலநடுக்கம் அது 7.8 ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 9000 பேர் அதில் இறந்தாங்க. அப்புறம் நிறைய பேர் அவங்க வாழ்வாதாரத்தை கண்டினியூ பண்ண முடியாத அளவுக்கு தள்ளப்பட்டு அவங்க ஊரை விட்டே காலி பண்ணுற சுச்சுவேஷன் வந்துச்சு. அப்புறம் நிறைய பேர் அடிபட்டு அவங்க மேலும் அவங்க உழைச்சி சாப்பிட முடியாத அளவுக்கு கூட நிறைய பேருக்கு அடிபட்டு இருந்தது. ஸோ இந்த டிசாஸ்டர்லேருந்து அவங்க மீண்டு வரத்துக்கே பல வருஷம் ஆச்சு. இன்னும் சொல்லப்போனால் அந்த டிசாஸ்டருக்கு அப்புறம் அந்த ஊரோட நிலைமையே மாறி போச்சு. நிறைய என்ன சொல்கிறது, அந்த காத்மண்டு அந்த ஏரியாஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த காலத்து மான்யூமெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் கூட பெரிய டேமேஜஸ் ஏற்பட்டுருது. ஸோ அந்த அளவுக்கு பெரிய டிசாஸ்டர் 2015 வருஷம் நேபாளில் நடந்துச்சு. ஸோ நீங்கள் ஒன்று யோசிக்கலாம், ஏன் நேபாளில் மட்டும் அடிக்கடி இந்த மாதிரி நிலநடுக்கம் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா, அதுக்கு ஒரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மெயின் ஹிமாலயன் த்ரஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. மெயின் ஹிமாலயன் த்ரஸ்ட்னா என்ன பார்த்தீங்கன்னா, அங்கே இமயமலை இருக்குது இல்லைங்களா, உங்களுக்கு தெரியும். அந்த இமயமலை இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வெயிட்டான ஒரு இமயமலை இப்படி நின்றுருக்குன்னு வச்சுங்களேன், அதுக்கு அடியில் இருக்கிற பூமியோட பகுதி பார்த்திங்கன்னா நிறைய பாறைகள், மண் எல்லாமே சேர்ந்து தான் அது ஒரு கடினமான ஒரு தன்மையோடு இருக்கும் இல்லைங்களா. அதாவது நம்ம நிலத்தை தாங்கி நிற்குது. ஸோ இப்போ திடீர்னு அதில் உள்ள ஒரு கேவிட்டியோ இல்லை ஒரு வேக்யூமோ கிரியேட் ஆச்சுன்னா அந்த மண் லூஸ் ஆகிடும். லூஸ் ஆகி ஒரு வேக்யூம் கிரியேட் ஆச்சுன்னா மேலே இருக்கிற அந்த பில்டிங்லாம் என்ன ஆகும், அப்படியே திடீர்னு அதிர ஆரம்பிக்கும், உடஞ்சி விழ ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, டெக்டானிக் பிளேட்ஸோட மூவ்மெண்ட்ஸ் தான். இன்னும் நிறைய பேர் நீங்கள் கேள்விப்படுங்க, டெக்டானிக் பிளேட்ஸோட மூவ்மெண்ட்ஸ்னால நிலநடுக்கம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த உலகத்தோட இந்த நிலப்பரப்பே பார்த்தீங்கன்னா நிறைய டெக்டானிக் பிளேட்ஸோட சேர்ந்து தான் ஒரு நிலப்பகுதியை உருவாக்கியிருக்கு. அந்த நிலப்பகுதிகள் அப்பப்போ மூவ் ஆகும். இப்போ நடந்த இந்த நேபாள் பகுதியில் நடந்தது யூரேஷியன் டெக்டானிக் பிளேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது யூரோப் அண்ட் ஏஷியாவை சேர்ந்த அந்த டெக்டானிக் பிளேட்டு தான் யூரேஷியன் டெக்டானிக் பிளேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிளேட்டில் ஏதாச்சும் டிஸ்டர்பன்ஸ் நடந்து இதில் ஏதாச்சும் மூவ்மெண்ட் நடக்கும்போது தான் இந்த நேபாள் பகுதியில் அதிகமான நிலநடுக்கம் ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. சரி, இந்த எர்த்குவேக்லாம் நடக்கும்போது நம்ம அடிக்கடி நியூஸ்லையோ நிறைய இடத்துல கேள்விப்படுறது என்னென்னா, இந்த ரெக்டர் அளவுகோலில் 6 மேக்னிடியூடில் பதிவாயிருக்கு, 7 மேக்னிடியூடில் பதிவாயிருக்கு இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விப்படுறோம்ல. இந்த ரெக்டர் அளவுகோல்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. ஸோ அது என்னன்னு சொல்லிட்டு இப்போ பார்ப்போம். செஸ்மோகிராஃப் அப்படின்ற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வேலை என்னென்னா,
பூமியோட அதிர்வு வந்து அப்படியே ரெஜிஸ்டர் பண்ணும். இப்போ பூமியில் ஏதோச்சும் ஒரு மூமெண்ட்டோ இல்லை ஏதோ அதிர்வோ வந்து ஏற்பட்டுச்சுன்னு வச்சுங்களேன், அதில் இருக்கிற ஒரு மீட்டர் வந்து என்ன பண்ணும், லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து இப்படி மூவ் ஆகிட்டே இருக்கும். ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிறதுனால அந்த மூவ்மெண்ட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதாவது அதிகமான ஷேக்கிங் வந்து நடந்துச்சுன்னா அதிகமான மூமெண்ட்ஸ் வந்து அதில் இருக்கும். அந்த மூவ்மெண்ட் எவ்வளோ தூரத்துக்கு போயிட்டு வருதோ அதை தான் வந்து மேக்னிடியூட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எவ்வளோ தூரத்துக்கு இந்த வந்து நிலநடுக்கம் வந்து பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வந்து ரெஜிஸ்டர் ஆகும். அப்படி ரெஜிஸ்டர் ஆகிற அந்த ரீடிங்ஸ் தான் வந்து நம்ம மேக்னிடியூட்னு சொல்லுவாங்க. இதே கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரிக்டர் அளவுகோல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு ஃபார்முலா பேஸ் பண்ணி ரிக்டர் அளவுகோலில் இவ்வளோ பதிவாயிருக்கு, இந்த நிலநடுக்கம் வந்து இவ்வளோ பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. இப்போ டிஜிட்டலாக வந்து நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட் வந்ததுனால இந்த எர்த்குவேக்கில் வந்து கால்குலேட் பண்ணுறது ரொம்ப சுலபமாயிடுச்சு. சரி, இந்த எர்த்குவேக் மேக்னிடியூட் சொல்கிறாங்களே, அந்த மேக்னிடியூட் வச்சு தான் நம்ம மைல்டு டு சிவியர் அப்படின்னு பிரிக்கிறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 2.5க்கு கீழே இருந்ததா ரொம்ப மைல்டுன்னு சொல்லுவோம். அதாவது அந்த நிலநடுக்கத்தை நம்ம உணரக்கூட முடியாது அப்படின்னு சொல்லலாம். இதுவே 6 and 6க்கு மேலே இருந்துச்சுன்னா வந்து ரொம்ப ஹை இல்லை ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப பொருட்சேதம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது இந்த 6க்கு மேலே போச்சுன்னா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த எர்த்குவேக்கோட மேக்னிடியூட் வச்சு மைல்டு டு ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க இல்லைங்களா. இதே வந்து இந்த எர்த்குவேக்கோட இன்டென்சிட்டியை வந்து பிரிக்கிறதுக்கு 1 to 10 நம்பர்ஸ் வரைக்கும் வந்து சொல்கிறாங்க. இன்டென்சிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த எர்த்குவேக் நடக்குதுன்னு வச்சுங்களேன், அதில் நடக்கிற பொருட்சேதம் எந்த அளவுக்கு இருக்கோ அதை வச்சு இந்த இன்டென்சிட்டியோட நம்பர்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது 1லேருந்து 10 வரைக்கும் கொடுக்குறாங்க. இப்போ 1னா அந்த எர்த்குவேக் நம்ம ஃபீல் பண்ணியிருக்க மாட்டோம், அதனால் எந்த வித பாதிப்பும் யாருக்கும் ஏற்படாது. அப்படியே 2, 3, 4 போயிட்டே இருந்துச்சுன்னா அப் டு 10 வரைக்கும் போகும். அந்த 10 அப்படின்ற இன்டென்சிட்டியை ரீச் ஆச்சுன்னா இந்த எர்த்குவேக்னால பெரிய பொருட்சேதம், உயிர் சேதம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த நேபாளில் 2015 வருஷம் நடந்த எர்த்குவேக் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து எக்ஸ்ட்ரீம் அப்படின்ற இன்டென்சிட்டியில் வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. அதனால தான் அந்த அளவுக்கு பொருள் சேதம், உயிர் சேதம் வந்து ஏற்பட்டிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ நடந்த இன்சிடென்ட்டில் கிட்டத்தட்ட இது வரைக்கும் 6 பேர் வந்து இறந்துருக்காங்க. நிறைய பொருட்சேதம் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த டோட்டி அப்படின்ற டிஸ்ட்ரிக்டில். இன்னும் பொருள் சேதம் ஏதாச்சும் ஏற்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் இனிமேலும் உயிர் சேதம் நடக்காமல் இருக்க ஆண்டவன் வந்து வேண்டிக்கலாம். ஸோ இந்த இன்சிடென்ட் மூலமாக கடந்த 2015 வருஷம் நேபாள் நடந்த எர்த்குவேக் பற்றியும், அப்புறம் இந்த எர்த்குவேக்லாம் எப்படி மெஷர் பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி உங்களை ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். அண்டில் தென் ஸ்டே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தி. பாய்.